Police station, Grand Bazaar. Message is related to the theft of onions in the big market. Good. Vishram, Aram Singh, at ease, please. Why am I not going to the office to see the deployment? 14% in the east. There's a morning time, there's an evening time, and sometimes there's a night time. How do you deploy? How do you deploy? During morning time, school time, madam. How do you deploy it? Do they come and tell you, do they come and give you feedback that this area is important or not? Yes, madam, they are giving feedback, madam. This police is jamming and buses are, parents are stopping the vehicle. Who's in the bus stand? Who's in charge of the bus stand? Bus stand, while there is a booking stand. Today bus stand, today bus. He is in bus stand area. Bus stand is always in a kiosk. Follow. I've never seen anybody active in a bus stand. Never. They all sit in that corner. I always find, whenever I have made a surprise check, whenever I have made a surprise check on the bus stand, it's never ever in order. And nobody is actively blowing the whistle, moving people. I've never seen order in a bus stand. Never. Never seen a police constable, one in white uniform, ordering the buses to leave the parking lot and to move. No, never. I've seen policemen in that corner of that police court. Never active. My impression of the bus stand is that it has a person on duty, it's on the corner sitting in the police post. That's all. It's never making buses move, never making it in order. மேடம் பார்க்குறாங்க உங்களை, பட் நீங்கள் யாரும் ஆக்டிவாக இல்லை. பஸ் இந்த பக்கம் தான் நிற்கணும்னு டைரக்ஷன் கொடுக்குறது இல்லை, விசில் ஊதுறது இல்லை, அதெல்லாம் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் போய் மூலையில் அந்த இது இருக்கு இல்லையா, பூத்து இருக்கு இல்லையா, அங்கே போய் உட்காந்துருக்கீங்க பார்க்கலாம். பட் ஆனால் யாருமே ஆக்டிவாக ஃபங்க்ஷன் ஆகல. பஸ் ஸ்டாண்டில் வந்து நீங்கள் பண்ணுற பர்ஃபார்மன்ஸு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பஸ்ஸுக்குன்னு பேக் இது இல்லையா, அந்த பஸ் பேல பஸ் போல அடுத்த ரூட்டில் போகுது. Never. You must understand that wherever you are posted, you, while you are observing people, people are observing you. You must tell them. They don't understand. Everybody is watching you. நீங்கள் மட்டும் அதை ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி பஸ் எல்லாம் ஒழுங்காக போதோன்னு பார்க்குறீங்களோ அதே மாதிரி மக்களும் உங்களை பார்க்குறாங்க. இவங்க ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களா, ஒழுங்காக டியூட்டி பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா பண்ணலன்னா நீங்கள் நல்லா பண்ணலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். Even when you are busy with your phone call, everybody is observing you and people are recording you. The way you do your duty, people are recording you and putting it on the social media. This is how Puducherry police works. அப்பப்போ நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோனை ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் நிறையா பேர் பார்க்குறாங்க. அதை அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து மீம்ஸ் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருக்குது. இது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. யூ திங்க் தட் பீப்புள் ஆர் நாட் அப்சர்விங் யூ, பீப்புள் ஆர் ஈவன் ரெக்கார்டிங் யூ. நீங்கள் வந்து மக்கள் உங்களை பார்க்கல, நாம் ஏதோ சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா எல்லாரும் உங்களை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய செயல்பாடு சரியாக இல்லைங்கிறதையும் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. And those social media are put into our social group. You see, this is your policeman, this is how he is doing his duty. இதை பாருங்க, இப்படி தான் உங்கள் போலீஸ் ஃபங்க்ஷன் பண்ணுது, சரியாக ஃபங்க்ஷன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறத எல்லா சோஷியல் மீடியாலையும் போட்டு உங்களுடைய எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்கிறத காமிக்குது. And they say, he is not where, he or she is not where the problem is. He is there where there is no problem. நீங்கள் ஒரு இடத்துல பிரச்சனை இருந்தால் அதை சால்வ் பண்ணுறதுக்காக தான் அந்த இடத்துல இருக்கணும். ஆனால் நீங்கள் எப்போவுமே அந்த பிரச்சனைக்கு உரிய இடத்துல இல்லாமல் சும்மா எந்த இடத்துல பிரச்சனை இல்லையோ அங்கே நின்றுக்குறீங்க அப்படின்னு தெரியுது. Now times have changed. You are not only observed by your seniors. People are watching you. People are your supervisors. ஒரு காலத்தில் உங்கள் உயரதிகாரிகள் மட்டும்தான் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ உயரதிகாரிகள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் நீங்கள் எப்படி ஒழுங்காக செயலாற்றுறீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப கடமையுணர்வோடு நீங்கள் செயலாற்றணும்.
And when you are on duty, do you take a notebook with you, a notebook and a pencil? நீங்க டியூட்டிக்கு போகும்போது நோட்புக் பென்சில் வச்சிருக்கீங்களா கையில? Yes. Do you take a small notebook and put it in pocket where you can make your notes, note the number of the violator, any violator, rather than arguing with him, just take the number, bad parking or reckless driving, he's gone, but you note the number and come and make a Delhi diary entry, DD entry and send him a challan. It does not matter what the court had. You make a challan and write down in the Delhi diary. யார் யார் டிராஃபிக் வயலேஷன் பண்ணுறாங்களோ அந்த வண்டி நம்பரை எழுதி வச்சுட்டு வந்து இங்கே வந்து டெய்லி டைரியில் அதை நோட் பண்ணி திரும்ப சலான் போட்டு நீங்கள் போட்டுக்கு அனுப்பிடலாம். இது தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறையா இந்த போக்குவரத்து விதிமீறல்கள் குறையும். ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் செய்யணும். இது யாராவது எல்லாரும் புக்கெல்லாம் வச்சுருக்கீங்களா வெளியே போகும்போது? ஓகே, ஷோ மீ திஸ் நோட் புக், ஆல் ஆஃப் யூ. ஷோ, யூ டோன்ட் ஹேவ் இட். She has it. Come here. She has it. Give her a mic, give her. She's not writing what should be done. She only has a phone number, but she is not writing. She's not writing the number. Supposing she's patrolling, she can write the number and make a daily diary. நிறையவரோட ஃபோன் நம்பர் தான் எழுதிருக்கீங்க. எந்தெந்த வண்டியில் அஃபென்ஸ் இருக்குதோ அந்த வண்டி நம்பர் எல்லாம் ஒன்று எழுதி வைக்கல. You are all seeing and letting go. See and letting go. Then they say no problem. Traffic police there, no problem. No, traffic police see, seeing, noting and writing. That's what it is. Even if let it go is a challan to the court. One day you will have traffic courts. We will clear all the challan. But if you don't have the number, what will they cover? நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு அப்படியே அஃபென்ஸ் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க. அதுக்கு எஃபெக்டிவாக எந்த ஆக்ஷனும் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி டெய்லி டைரி வச்சு அன்னன்னைக்கு நடக்கிற பிரச்சனையை நீங்கள் நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நாளும் இன்னொரு நாளாவது டிராஃபிக் கோர்ட் ஏதாவது வரும்போது அதில் இந்த எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்கும். எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்ப முடியும், எல்லாருக்கும் ஃபைன் கலெக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒன்றுமே எழுதலைன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் எல்லோரும் அமைதியாக இருந்தாலும் அப்படியே நோட்டில் போட்டு எழுதுங்க என்னென்ன பிரச்சனை, இந்த வண்டியா, இந்த வண்டி நோ பார்க்கிங் ஏரியா, இந்த வண்டியா விதவுட் ஹெல்மெட், அப்படி எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். Even if it's you, everybody even picks up five numbers, so many challenges every day. Daily, so many challenges, let the notice go. Daily, ஒவ்வொருத்தர் அஞ்சு வண்டியை நீங்கள் குறிப்பிட்டா கூட எத்தனையோ வண்டிகள். Traffic means only traffic. Traffic regulation, traffic parking, right? That's it. Traffic should be only traffic. Other things like summon, complaint, notice, given to the beat. Given to the beat officers. Mm, you understand? Let the beat only get the what? Then this also takes them to the beat. It also makes them know what is happening. This, they are strictly for traffic. Number two, how many challans, violations do they come back and report every day? You have, let's say, more than 40. How many challans did they report when they observed as notices? Tell me. ஒவ்வொரு நாளைக்கும் நீங்க எத்தனை பேர் சலான் ரிப்போர்ட் பண்ணிருக்கீங்க? Triple riding without helmet, bad, very bad obstructive parking. It's not punishment to people, it's actual observation. You just write down the number, you can go, you note down the number and you make an entry. Then only you'll be afraid. Otherwise you like poles, standing poles, loosening the poles. You're standing on the side. Let people go. What is this?
only sight. People are saying, the police officer. You've got to be active. When you are on duty, active. Not pose like this. You've got to be active. On the bus stand, you are sitting in the corner and let the buses get into problems. Why? பணியில் இருக்கும்போது ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், ஒரு ஓரமாக போய் நின்றீங்கன்னா அது அவ்வளோ நல்ல இமேஜ் கொடுக்காது உங்களை பற்றி. ஏன்னா பணியில் இருக்கும்போது தான் நம்ம பணியை செய்ய முடியும். இருக்கிற டைமில் நல்லபடியாக யூஸ் பண்ணி எல்லாருக்கும் ஆக்டிவாக நீங்கள் உங்களுடைய பணியை செயல்படுத்தணும்னு மேடம் சொல்லுங்கள். Take a photo. Photo of that vehicle. You have a phone? Photo of that. Not locked. I'm not here. See? He's taking the photo. He's already taking the photo. This is the number. And come and enter. But you should do spot finding. Officers have to do spot finding. Sub-inspectors in the department. You are inspector, you standing, you spot find. Every inspector, every sub-inspector, even a police sub-inspector of the police station, if he starts spot finding, traffic police will change in 1 month's time. Every sub-inspector can do spot finding. Why should you not do spot finding? According to the old notification, till the new notification comes, you spot find. Police, traffic police has become weaker because you've suspended your prosecution. I don't know who I told you. Okay, then don't go on duty. Don't become like only an observer of violations. அதாவது தவறு நடக்கும்போது அதை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி யூனிஃபார்மில் இருந்தால் நல்லது இல்லை. கரெக்டாக நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுங்கள். பழைய ஜீவோ வந்து கேன்சல் பண்ணலை, அது உயிரோடு தான் இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் பழைய இருக்கிற ஜீவோவை படி நம்ம ஸ்பாட் ஃபைன் பண்ணலான்றாங்க. Till a new notification comes, the old notification remains. You have to continue to do your duty. Simple as that. Traffic la po irukrom violations paakrom paathutu nammana gammunundumna appra yaar nammala padikka matanga violation paathinga pocket ku note panni challan issue panna da avangalukku oru bayam varum appo traffic ku vandu obey panna aarambipaanga puridhingala so ellarkum kaiya book irukrom வந்து இங்கே சலானை இப்போ புக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஸ்னாப் எடுத்துக்கணும். ஃபோட்டோ ஏன்னா ஃபோட்டோ வந்து எவிடென்ஸு, நாளைக்கு அவன் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்பரை குடிச்சிட்டு வந்து இங்கே ஜிடி என்ட்ரி போட்டு சலான் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கோர்ட்டில் எடுத்துக்குவாங்க. ஸ்பாட் ஃபைன் இருந்தாலும் சரி தான், இதுவாக இருந்தாலும் சரி தான், அவங்க நீங்கள் பண்ணுறத பண்ணுங்கள். கோர்ட்டு அவங்க பயில் அவங்க ஆக்சிடென்ட் போனால் பண்ணிட்டு போட்டோம். அவங்க ப்ராசிக்யூட் பண்ணுறதை எடுத்துக்கிறது எடுத்துக்கிட்டோம். அவங்க பண்ண மாட்டேன்னு சொன்னால் விட்டு போட்டோம். அவங்க ஒர்க்கு அவங்க பார்க்குறாங்க, நம்ம ஒர்க்கு நம்ம பார்ப்போம். நமக்கு புது நோட்டிஃபிகேஷன் நம்ம எதுவும் இஷ்யூ பண்ணல. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து புது ஆக்ட் போட்டிருக்காங்க, அதை நம்ம இன்னும் என்ஃபோர்ஸ் பண்ணல. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் அவங்கவுங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி அதை மாடிஃபை பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அதாவது நமக்கு வந்து எக்ஸிஸ்டிங்கில் என்ன சட்டம் இருக்குதோ அந்த சட்டத்து பிரகாரம் நம்ம செய்வோம். ஸ்மார்ட் ஃபைனுங்கிறது நம்ம ஆர்டினரி சலானுங்கிறது. ஸ்பாட் ஃபைன் மட்டும்தான் நமக்கு இல்லை, ஆர்டினரி சலானுக்குது. நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கின்னு நம்பர் குறிச்சிங்கன்னு வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா நார்மல் சலானும் போகும். அதை எந்த கோர்ட்டும் வந்து எடுத்துக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லுவாங்களா? அப்புறம் என்ன, நம்ம நம்பர் குறிக்கணும், பாக்கெட் புக் யூஸ் பண்ணணும். பாக்கெட் புக் எப்போதுமே நம்மகிட்ட இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பாக்கெட் புக்கு, அதுக்கப்புறம் செகண்ட் பாக்கெட் புக். செகண்ட் பாக்கெட் புக்கில் உங்களுக்கு ஆல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும், எல்லா நம்பர்ஸும் இருக்கும். ஃபஸ்ட்டு பாக்கெட் புக்கு உங்களுடைய ஈஸி ரெஃபரன்ஸுக்கு. ரோல் கால் அட் பண்ணிட்டு ரோல் கால் அட் பண்ணி எழுதணும், எஸ்எச்ஓ கிட்ட கையெழுத்து வாங்கணும். ஸோ தட் ஹஸ் டு பி ஃபாலோட். புரியுதுங்களா? டு யூ நோ ஈச் ஒன் ஆஃப் அஸ் காஸ்ட் த கவர்மெண்ட் ஹவ் மச்? ஈச் போலீஸ் கான்ஸ்டபிள் ஹவ் மச் இஸ் த காஸ்ட் டு த பப்ளிக் எக்ஸ்டெக்கர் ஒன் கான்ஸ்டபிள்? எனிபடி நோஸ்? கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருக்கும் கவர்மெண்ட்டு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து தான் நம்மளை வேலைக்கு பப்ளிக் மணியை யூஸ் பண்ணி தான் நம்ம சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துக்கும் 25,000 30,000 ரூபான்னு மினிமம் நமக்கு சேலரி இருக்கு. யூ நோ எனிபடி நோஸ்? யாருக்காவது கவர்மெண்ட் உங்களுக்கு எவ்வளவு செலவழிக்குதுன்னு தெரியுமா ஒவ்வொரு மாதமும்? எனிபடி நோஸ்? யாரும் தெரியும். ஹவ் மச்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாசத்துக்கு அரசாங்கம் எவ்வளவு செலவு பண்ணுது? எவ்வளவு செலவு பண்ணுது உங்களுக்கு?
No. 36,000 plus medical, plus house rent, right? Plus so many uniform, plus family medical, at least 50,000 minimum. நீங்கள் 36,000 ரூபாய் சம்பளம்னா கூட உங்களுக்கான மற்ற எல்லா ஃபெசிலிட்டியும் சேர்த்தா கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் ஒருத்தருக்கு கவர்மெண்ட் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் செலவு பண்ணிட்டு இருக்குது. ப்ளஸ் லைஃப் லாங் பென்ஷன். பிறகு இறுதி வரைக்கும் பென்ஷன் வேற ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கும். Do we give that much back to the society every day? அப்படி மாதம் 50,000 ரூபாய் கவர்மெண்ட் நமக்கு செலவழிக்கிறாங்கன்னா நாம் அதுக்கு தகுந்த மாதிரி பொதுமக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணுறோமா? ஏன்னா பொதுமக்கள் வரிப்பணத்தில் தான் நம்மளுக்கு சம்பளம் வருது. அதுக்கு ஏற்ற அளவு நாம் வந்து ஒவ்வொரு நாளும் பொதுமக்களுக்கு கொடுக்குறோமா? குறைந்தபட்சம் 2,000 ரூபாயாவது வருமானம் அரசாங்கத்துக்கு வர்ற மாதிரி நம்மளுடைய செயல்பாடு இருக்குதா? அதை யோசிக்கணுன்றாங்க. Do you know how much a private security man gets? ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி மேனுக்கு ஒரு ஒரு மாத சம்பளம் எவ்வளோ வருது? Deployed outside, how much does a private security man get? Only 10 to 15,000. Only 10 to 15,000. We get 50,000. At least 4 மடங்கு அதிகமாக நமக்கு கிடைக்குது. அதாவது போலீஸ்காரங்களுக்கு இந்த அரசாங்கம் எவ்வளவு செலவு பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ நமக்கு HRI அது இதெல்லாம் சேர்த்து லாங் டைம் பென்ஷனு இதெல்லாம் சேர்த்தா குறைஞ்சபட்சம் 50,000 ஒரு போலீஸ்காரங்களுக்கு அரசாங்கம் செலவு பண்ணுது. அந்த செலவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொதுமக்களுக்கு என்ன செலவு பண்ணுறோம், என்ன செய்ய வேலை செய்கிறோம்ன்றது நமக்கு தெரியும். ஏன்னா பொதுமக்களுடைய வரிப்பணத்துல இருந்தால் நமக்கு சம்பளம் போடுறாங்க. அப்போ அந்த பொதுமக்களுக்கு நம்ம சேவை செய்யணும். பொதுவாக உங்களுக்கே தெரியும், பிரைவேட் செக்யூரிட்டி ஜிப் மாதிரி எல்லா இடத்துலையும் பிரைவேட் செக்யூரிட்டி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பளம் சொன்ன மாதிரி ஒரு 10,000 கொடுப்பாங்க. மற்றபடி அவங்களுக்கு பென்ஷனோ மற்றதோ எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு ஹவுசிங்கோ இல்லை வந்து மற்ற சலுகை எதுவும் இருக்காது. அவங்க அந்த அளவுக்கு செய்யக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு செய்யணும்ன்றதை பற்றி உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு ஒரு கான்சியஸ் வேணும். நம்ம வாங்குற பணத்துக்கு நம்ம பொதுமக்களுக்கு சேவை செய்யணும். Isn't it not our duty to give to the people safety, road safety? Road safety? இப்போ நமக்கு இது நம்மளுடைய கடமை இல்லையா ரோடு சேஃப்டியை பார்த்துக்கிறது? அதாவது பொதுமக்கள் ரோட்டில் பயணம் பண்ணக்குள்ள அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை அமைச்சு கொடுக்கறது நம்ம கடமை இல்லையான்னு கேட்குறாங்க. கடமையா இல்லையா? If you find anything bad, speed breaker, no light, obstruction, encroachment, feet. Ring up 1031, ring up 100, ring up 112, ring up so that action can be taken. நீங்க ஃபீல்டில் வேலை செய்யக்குள்ள எங்க லைட் எரியல, அந்த ஸ்பீட் பிரேக்கர் வந்து சரியில்லை, ரோடு சரியில்லைன்னு சொன்னால் ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுங்க. உங்களுக்குன்னு 1073 ஒரு டோல் ஃப்ரீ நம்பருக்கு தெரியுமா? டிராஃபிக் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் 1073, அதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். 1031 ஒரு நம்பர் இருக்குது கண்ட்ரோல் ரூமில், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். 112 இருக்குது, அதுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை தெரிவிப்பாங்க. அப்போ ஒரு லாக் க்ரியேட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒர்க்கை அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு கண்டிப்பாக அதை அட்டன் பண்ணுவாங்க. Bad garbage coming on the way, or there's a that you know that the building material occupying, scooter going and falling, they should inform 1031 so that message. So this is the duty, it is road safety. Any encroachment, any obstruction, no light, bad speed breaker, overriding is road safety. You are both for road safety regulation and safety. உங்களுடைய பணி வந்து ரோடு சேஃப்டி, அதாவது மக்களுக்கு சாலை பாதுகாப்பும், அதே சமயத்தில் என்கரேஜ்மெண்ட்டும் உங்கள் இதுதான் வரும். சில சமயத்தில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஊடு கட்டுற பொருளத்துக்கு ரோட்டில் கொட்டி வச்சுருப்பாங்க, ரோடு போடுற மெட்டீரியலத்துக்கு கொட்டி வச்சுருப்பாங்க. பொதுமக்கள் பயணம் செய்யக்குள்ள அதில் ஏறி கீழே வந்து அடிபடுவாங்க. அப்போது அதெல்லாம் நம்ம தான் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கையை நம்ம எடுக்கணும். அதை மாதிரி நீங்கள் போக்குள்ள பார்த்தீங்கன்னா அதை ஃபோட்டோ எடுத்து அதை நமக்கு டிராஃபிக்கில் வந்து ஜிடிஎன் ரிப்போர்ட் சொல்லணும், 1031 ஃபோன் பண்ணி சொல்லணும், இல்லை 1031 ஃபோன் பண்ணி சொல்லணும், வாட்ஸ்அப்பில் அது ஃபோட்டோவை போடணும். அப்போது அதை என்ன பண்ணுவாங்க, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை அனுப்புவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு
உங்களுக்கும் தெரியும், முனிசிபாலிட்டி லோக்கல் முனிசிபாலிட்டி யார் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும், பிடபிள்யூடி ஆஃபீஸர் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் ஃபீல்டில் இருக்குள்ள எல்லா ஆஃபீஸரும் உங்களுக்கு பழக்கம் இருக்கும். அப்போ அந்த பழக்கத்தில் அவங்களுக்கு சொல்லி இதை மாதிரி இருக்குது சார், அதை கிளியர் பண்ணுங்கள், இது ஆபத்தாக இருக்குது, இப்போ ரெண்டு பேர் ஊன்ட்டாங்க சொன்னோம்னா ப்ரிவென்டிவ் மெஷர் எடுக்கிறதுக்கும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஏதுவாக இருக்கும். அப்போ பொதுமக்கள் சேஃபாக போவாங்க வருவாங்க. சாலை பாதுகாப்புங்கிறது வாகனத்தை மட்டும் இல்லை, வாகனத்தில் மட்டும் இல்லை, வாகனம் போகிற ரோடு சரியாக இருக்கா, அந்த இடத்துல கரண்ட் இல்லைன்னா லைட் இல்லைன்னா லைட் இருக்குதா, இந்த மாதிரி எல்லா தகவலுமே நீங்கள் வந்து அரசாங்கத்தின் கண்களாக இருந்து செயல்படணும். அதனால் அந்த பொறுப்புணர்ந்து பொறுப்போடு நீங்கள் செய்யணும் அப்படின்னு மேடம் கேட்குறாங்க. Okay, you can all do a better duty, you can save life more by note, by alertness, by alert. You should take a call only if it's emergency. While on duty, no calls, only attend. But if it's an emergency, you just see it's not urgent, keep it back, but do your duty. உங்க ஸ்மார்ட்போனை பொழுதுபோக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏதோ எமர்ஜென்சியா ஒரு கால் வருது அல்லது ஏதோ ஒரு முக்கியமான தகவலை தெரிவிக்கணும் அப்படின்னா மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் நீங்க உங்க பொது சேவையை சிறப்பா செய்ய முடியும். ஸோ ஃபோன் வந்து உங்களுக்கு டைவர்ஷன் கொடுக்கக்கூடாது, உங்களுடைய பணிக்கு ஒரு இடையூறாக இருக்கக்கூடாது. அதனால ஃபோனை எல்லாருமே குடும்பமானவரை சைலண்ட் மோடில் போட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிங்க. ரொம்ப முக்கியமான தகவல் வந்தால் மட்டும் நீங்கள் அதை எடுத்து பேசுங்க, இல்லைன்னா யாருக்காவது தகவல் முக்கியமாக சொல்லணும்னா யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி பொழுது போக்குறதுக்கு உங்கள் டியூட்டி டைமில் பண்ணுறது ஒரு பெரிய தவறு, அதை நீங்கள் செய்யக்கூடாது. அலர்ட்டாக இருந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பாகவும் அவங்களுடைய காயம் ஏற்படாமல் உயிருக்கு பாதுகாப்பாகவும் சாலை பாதுகாப்பு நீங்கள் உறுதி செய்கிற மாதிரி உங்களுடைய பணி இருக்கட்டும். பார்க்கிங் பிளேஸ் சார், முனிசிபாலிட்டி ஓல்டு ஜெயில் சார். அதில் இப்போ மழை கடை வந்துருச்சுன்னா சார் வண்டியே உள்ளே போக முடியல சார். அவங்க 20 லேக்ஸ் வண்டி, 40,000, 1 லேக் வண்டி உள்ளே எடுத்துகிட்டு போய் நல்லா இல்லையா சார்? அது பண்ணியிருக்கலாமே. You should report that this is dirty and it can't be parked. Report on 1031 that this is dirty. Ganga, ganda hai. Why don't you point out this and take the help of municipal? You are meeting both municipal inspectors and you. Why don't you point out? You have to repeat it, not once. Till it is done, everyday report. It can be cleaned, it can be dressed, so that you can send vehicles there. Yeah, you have to talk. If you said it 1 week ago, nothing has happened. Take it again. I'm from Manila, sir. Every day. No, no, every day. Every day, அதே நம்பர்ல திரும்ப திரும்ப மெசேஜ் கொடுத்துட்டே இருங்க. Every day. I say every day. நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம யாரு, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன வச்சிருக்குது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதை பத்தி ஃபர்ஸ்ட் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் யார், எங்கே இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன இருக்குது, இது பேசிக் நாலேஜ் நம்ம கண்டிப்பாக தேவை. நம்ம 2010 சிசிடிவி போட்டோம், 10 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கேமரா தெரியுமா? இப்போது சிஎஸ்ஆரில் அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்எஸ்ஓ கிட்ட சொல்லி கேமரா போட சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அவங்க நிறையா ஜங்ஷனில் அந்தந்த எஸ்எஸ்ஓ சார்பாக கேமரா போட்டிருக்காங்க. இப்போ இதுவரையிலையும் வந்து 900 கேமரா இருக்குது. அது மாதிரி இது இல்லாமல் இப்போது நான் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துருக்கிறப்போ ஃபுல்லாக ஸ்பான்சர்டு சிஎஸ்ஆர் மூலிமா பாண்டிச்சேரி ஃபுல்லாக கேமரா போடுறதுக்கு பீச் எல்லாத்துக்கும் அது ஆன்லைனில் வந்து ரெக்கார்டிங் பண்ணுற மாதிரி அது இப்போது இன்னும் கொஞ்ச நாள் அமல் எஸ்எஸ்பி அப்ரூவ்லாம் பண்ணிட்டாங்க, டிஜிபி அப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். புரியுதா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன, நம்ம எங்க இருக்கிறோம், நீங்க உங்க மூலமா என்ன சிஎஸ்ஆர் கேமரா கொண்டு வரீங்க, அதுதான் முக்கியம். உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துக்கு கேமரா தேவை. நீங்க நிறைய பேர் பாக்குறீங்க, நல்லா பழகுறீங்க, இது சின்ன ஊரு, நீங்க ஏதாவது சிஎஸ்ஆர் கொண்டு வரணும்ல. அந்த கேமரா டிஜிபி ஆபீஸ்ல எஸ்எஸ்பி ஆபீஸ்ல கண்ட்ரோல் ரூம்ல உங்க டிராபிக் ஆன்லைன் என்னது ஆன்லைன் விசிபிலிட்டி கொண்டு வர போறோம்.
பண்ணி சில பேர் சம்மதிக்க வச்சோம், ஏன்னா அவங்களுக்கு அது பிஸ்னஸ் கிடையாது. நம்ம அவங்கள சோசியல் சர்வீஸ் சிஎஸ்ஆருக்கு அவங்கள வந்து நம்ம அவங்கள ஊக்குவிச்சு கொண்டு வரோம். இன்னும் கொஞ்ச நாள் அவங்க கொடுத்து I'm not happy to see the quality of the briefing. I'm very sorry to say that. The kind of response they could have got, the kind of briefing they could get, it's wasting people. We are wasting people. We are wasting our people. We have people, but we are not waste. We are wasting them. We are underutilizing them. They have more potential, but we are not realizing their potential. We are not realizing their potential. We can't afford to have more and more people. We have to make sure that every person performs. And for that, the responsibility is on the officer. The first supervisory officer is you. Unless you all connect and brief and task them to collect and then go and work with them, stand with them, prosecute with them, work with them. That is the secret. Can't have more. One more recruitment constable means 5 years. So at least whatever we have, why don't we do a good job? They should be participative, interactive. Now brief them. I want to listen what you do. Brief them for the day. நீங்க போற இடத்துல வந்து எந்த பிரச்சனையும் இருக்க கூடாது. வயலேஷன் பண்ணுறாங்க, அவங்க நம்பர் நோட் பண்ணுங்க. ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது, அவங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. வயலேஷன் கோடை தாண்டி வர ஸ்டாப் லைன் தாண்டி வரனால நீங்கள் வயலேஷன் நோட் புக்கில் எழுதுங்க, பாயிண்ட் நோட் புக்கில் எழுதுங்க. எழுதி கொண்டு வந்து வீடு எடுத்து பண்ணணும். நீங்கள் வேலையை செய்தால் தான் அவங்க பயப்படுவாங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுத்தால் தான் அவங்க பயப்படுவாங்க. அதர்வைஸ் அவங்க பயப்பட மாட்டாங்க. நீங்கள் கத்திட்டு விட்டீங்க அவங்க ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இருக்காது. எல்லாரும் கண்டிப்பா எல்லார்கிட்டையும் ஸ்பாட் போன் இருக்கு. எல்லாரும் வந்து ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. ஆர்குமெண்ட் பண்ணுறது வேலை கிடையாது. ஃபோட்டோ எடுங்க, உங்களுடைய பாக்கெட் நோட் புக்கில் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எழுதி கொண்டு வந்து ஜிடி அண்டி பண்ணணும். இது இன்னிலேருந்து கண்டிப்பாக நடக்கணும். அது அதர்வைஸ் நீங்கள் பேசுறதுக்கு இடமே கிடையாது. பேசினாதான் ஆல்ட்ரிகேஷன் ஆகும். உங்கள் கவனத்துக்கு வந்து அன்னெசரி கான்ட்ரிகேஷன் வரும். பப்ளிக்லாம் நோட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த தேவையில்லை. டிராஃபிக் ரெகுலேஷன் வேலை மட்டும்தான் செய்யணும். We will take action. Each them, do you tell them one, what is your message for today? One is regulation. Yes, madam. Task them, how many prosecutions over will they come? Over thoron challan etna naali kudunga. Task them. Kudunga. Kuduthe enna enna idu pannunga. Adha oa paaya paayila poravanga overdula at least vande oru 10 case avu kudukanum. பத்து கேஸாக கொடுக்கணும். அதாவது இதுக்காக வேண்டி நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது. யூஸ்வலாக நீங்கள் பாயிண்டில் நிற்கிறீங்க. நிற்கும் போது உங்கள் ஏற்ற மாதிரி நடக்கிற வயலேஷனை வந்து நோட் பண்ணி வந்து நீங்கள் ரைட்டு சைஸில் கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவர் வந்து செலான் போட்டுருவார். செலான் போட்டுருவோம், நாங்கள் வந்து சம்மன் அனுப்பி விட்ருவோம். இந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும். இது எதுவும் ஹெசிடேட் ஆகக்கூடாது. நீங்கள் அவன் எப்படி எழுது போகிறது தெரிஞ்சுங்கன்னு எதுவுமே கூடாது. நீங்கள் நோட் பண்ணி வைட்டுதான். நோட் பண்ணி கொடுத்துனா நாங்கள் வந்து சமன் போட்டு கோர்ட்டுக்கு அனுப்பிவிடுவோம். செலான் போட்டு கோர்ட்டுக்கு அனுப்பிவிடுவோம். அது எப்போ வேணாலும் பெண்டிங் இருக்குது. இதை பற்றி அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து வயலேஷனை நோட் பண்ணி வந்து எங்கிட்ட கொடுக்க வேண்டியது தான். நாங்கள் செலான் போட்டுக்குவோம். இங்கே ரூட்டுக்கு போகக்குள்ள கம்பல்சரியாக பாக்கெட் எல்லா கையிலும் இருக்கணும்.
No, they have to take at least 5 photos a day. Yes. 5 violations each one. Each one, 5 violations, which should be given to you for the challan book. ஒரு நாளைக்கு 5 வயலேஷன் ஆகுது இங்க நீங்க பாயிண்ட் இருக்கும்போது உங்களுடைய சரௌண்டிங்ல நடக்கிற வயலேஷனா 5 வயலேஷன் கண்டிப்பா கொடுக்கணும் குறைஞ்சபட்சம் அது வந்து ஜிடி என்ட்ரி பண்ணணும் ஜிடி என்ட்ரி பண்ணணும் யாரும் இல்ல சார் எதுவும் சொல்லக்கூடாது எப்படியாவது வயலேஷன் நடந்துட்டுதான் இருக்கு நீ கேர்லெஸ்ஸா உண்டாக்கா மொபைல் டிரைவர்ஸ் நாங்க எங்க வீல் லாக் போட்டாலும் சரி நோ பார்க்கிங் இருந்தாலும் அதை போட்டோ எடுத்து நாங்க டிராபிக் குரூப்ல அனுப்பிடுறோம் சலான் அவங்க போடுறது கோசம் அதனால் நாங்கள் கண்டிப்பாக செஞ்சிட்ருக்குறோம் அதே மாதிரி மற்ற பிசிங்களும் செய்ய சொல்கிறாங்க பாயிண்ட்டுங்களில் மொபைல் டிரைவர்ஸும் க்ரெயின் டிரைவர்ஸும் நாங்கள் ரெகுலராக இது பண்ணிகிட்ருக்குறோம் இந்த குரூப் ஆரம்பித்ததுலேருந்து பாயிண்டில் இருக்கும்போது நீங்களும் அதே மாதிரி யாரோ வயலேஷன் பண்ணுறாங்க ஸ்டாப் லைன் ஏறி போகிறாங்க ட்ரிபிள்ஸ் வராங்க சிக்னலில் மீறி போகிறாங்கன்னா அவங்கள அப்படியே ஒரு ஸ்னாப் எடுத்துங்க ஸ்னாப் எடுத்துகிட்டு அந்த நம்பர் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கண்ணில் பார்த்துருங்க சப்போஸ் ஸ்னாப்பில் வந்து நம்பர் கிடைக்காது நம்பர் கிடைச்சது நீங்கள் வந்து அதே குரூப்பில் போட்டு டிராஃபிக் அனுப்பி விட்ருங்க அனுப்பி விட்டீங்கன்னா இவங்க வந்து சலான் போடுவாங்க ஸ்டேஷனில் அது ரெக்கார்டபிள் ஆகும்னு சொல்லிட்டு தான் மேடம் சொல்கிறாங்க And what do they do with it? Do they delete it after or do they keep it? We used to go for 24 hours, ma'am. Then only we'll delete it. Yeah, so please tell them that. அதே மாதிரி நீங்கள் வச்சுருக்கும்போது உங்கள் டியூட்டி அன்றைய டியூட்டி வரைக்கும் நீங்கள் வச்சுருங்க வாட்ஸ்அப்பில் டெலிட் பண்ணாதீங்க ஏன்னா குரூப்லேருந்து வெளியே போயிடும் அந்த டியூட்டி முடிச்சுட்டு போனால் அடுத்த நாள் டியூட்டி வரும்போது அதை டெலிட் பண்ணிவிடுவோம் உங்களால் அதை டெலிட் பண்ண தெரியல எப்படின்னு இன்னிலிருந்து எல்லாரும் வந்து வயலேஷனை வந்து நோட் பண்ணிட்டு வந்து ஸ்டேஷனில் கொடுக்கணும் வயலேஷன் போடணும்னா ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுத்து ரெக்கார்டு வாட்ஸ்அப்பில் போடணும் அந்த இதை டிராஃபிக் குரூப்பில் டிராஃபிக் ஈஸி குரூப்பில் வாட்ஸ்அப்பில் போடணும் இந்த இது வந்து என்கிட்ட வந்து கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணணும் பாயிண்ட்டுக்கு போகிறவங்க வந்து ஜிடிஎன்ட்டு போடணும் அந்த மேட்டரை அது வந்து சம்மன் சலான் போட்டுக்கிறாங்களான்ட்டு செக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் இது போடணும்னா உங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்காது புரியுதா 5 கேஸு ஓவராலும் 5 கேஸ் கொடுக்கணும் வயலேஷன் கிரைனாக இருந்தாலும் சரி டிரைவராக இருந்தாலும் சரி வீட்டு டியூட்டி போனாலும் சரி யார் எந்த டியூட்டியில் இருந்தாலும் 5 வயலேஷன் கொடுக்கணும் அதே மாதிரி எங்கே வந்து ரோடு வந்து பிளாக் ஆகிருக்குது மேன்வோல் எங்கெல்லாம் திறந்துருக்குறான் அதாவது லேடிஸ் சீசனில் ஏதாவது ரோடு பொத்தலாகிருக்கிறான் இது வந்து அந்த கன்சைடு முனிசிபாலிட்டி கூட வந்தால் முனிசிபாலிட்டி சொல்லுங்கள் அதே மாதிரி வீடு கட்டுறவங்க வீடு பில்டிங் சொல்லுங்கள் உங்களால் முடியலனாக்க டென்சைட்டி ஒன்று இருக்குது அங்கே இன்ஃபார்ம் பண்ணுங்கள் 1073 இருக்குது அதெல்லாம் கண்ட்ரோலுங்க 10 அதுக்கு தெரியுது எல்லோரும் தெரியுதுல்ல அது பாக்கெட் நோட்டில் எண்ட்ரி போடணும் 1073 1031 கண்ட்ரோல் ரூமில் ஒரு போலீஸ்கார் 24/7 அதுக்கு கண்டிப்பாக இது பண்ண உங்கள் பாக்கெட் நோட் புக்கில் எண்ட்ரி பண்ணணும் இதை அது வந்து இங்கே வந்து ஜிடி எண்ட்ரி பண்ணணும் வாட்ஸ்அப் எடுக்கணும் உங்களுக்கு ரெக்கார்டு கேட்க எவிடன்ஸ் கேட்க அவன் வந்து இல்லைன்னு போடலாம் புரியுதா அதனால் கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் 5 வயலேஷன் கொடுக்கணும் இருந்தால் கூட இடையில போயிட்டு ஒரு 5 வயலேஷன் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது போயிடலாம் அந்த பஸ் டூட்டி போனவங்க கரெக்டாக 5 வயலேஷன் கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து வீட்டுக்கு ரெஸ்ட்டில் போகணும் அது உங்களை திருப்பி எப்படி பண்ணுறது அதை ஓட்டி போகணும் அட்டன்ஷன் கண்டன் எஸ் ரோல் கால் அட்டன்ஷன்
Let them go. Go. Yep, please. Disperse. Hold on. Break up. Effective coordination between traffic police and the police. That is what I want Rachna to come every day to connect. She can go for 7 a.m. roll call, morning traffic, and then come and then start connecting and sharing with each other. And you will tell, send me a one small paragraph every morning. Yes, after police station, this is my business.